இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஒரு மீன் விடலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் அதில் மாலிஸ் விடலான்னு யோசித்தேன். அப்புறம் நான் அக்வாரியத்துக்கு போயிருந்தேன். அக்வாரியத்தில் போனப்போ ஜெயின் சைஸ் மாலிஸ்னு ஒன்று இருக்கும்ல, அதை கேட்டு பார்த்தேன். அப்போ சொன்னாங்க இப்போது நார்மல் தான் இருக்குது. ஸோ ஜெயின் சைஸு கிட்டத்தட்ட 80 ருபீஸ் ஏதோ பேர் சொன்னாங்க. 1 வீக் உள்ளாடி வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அப்போ நம்ம அதை வாங்கிக்கலாம். அது வாங்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த பிளாக் மாஸ்கோ கப்பி பார்த்திங்கன்னா இருக்குது. அது குட்டி போட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பிளாக் மாஸ்கோ விடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஜெயின் சைஸ் மாலிஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக அதை விட்டுக்கலாம், வேறு ஏதாவது டேங்க் செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். இந்த மாலிஸ் பார்த்திங்கன்னா டெய்லி குட்டி போடுது. பட் அந்த குட்டிகள்லாம் காப்பாற்றப்பட முடியலை. ப்ரீடிங் செட்டப்போ அது மாதிரி எதுவும் பண்ணாதனால குட்டிகள்லாம் காப்பாற்ற முடியல. ஸோ நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, ஏன் நம்ம அதை ஒரு ப்ரீடிங் செட்டப்புக்குள்ளாடி விடக்கூடாது. பட் ப்ரீடிங் செட்டப்புக்குள்ளாடி கொண்டு போக முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல அந்த மீன்களை எல்லாத்தையும் ஒரு டேங்க் ஷிஃப்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸு எம்டியாக இருக்குது பாருங்கள். இதில் நான் கொஞ்சம் க்ரீனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நான் போட்ட வாட்டர் பிளான்ட் இப்போ தான் போட்டேன். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போயிட்டுருக்கு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வாட்டர் லெவலை குறைக்கலாமே. நல்லா ஆல்கே ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். மீனை விட்டால் நல்ல ஃபுட்டு அதுக்கு இருக்குது. மஸ்கிட்டோடைய இதெல்லாம் இருக்குது பாருங்கள், லார்வாலாம். ஸோ அது நல்ல ஃபுட்டாக இருக்கும் இந்த மீனை அதில் விடும்போது. நம்ம இன்றைக்கி கப்பியை பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் மாஸ்கோடைய டேங்கு. வாட்டர் பிளான்ட்டை பாருங்களேன், செம்ம சூப்பராக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஃபாக்ஸெல் அதுலேயும் ஆல்கே எல்லாம் பிடிச்சிருக்கு. இப்போது ஃபாக்ஸ் கப்பியெல்லாம் அடியில் போய் ஒளிஞ்சிக்கிச்சு. உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல இது எல்லாத்தையும் பிடிக்கணும். இதில் என்ன ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேங்க் எடுக்க முடியாது. எடுத்தால் நம்ம ஜிச்சிலி டேங்க் அப்படியே உடஞ்சி விழுந்துடும். அதனால் இதை அப்படியே வச்சு தான் மீனை பிடிக்கணும். ஸோ எல்லா மீனையும் பிடிக்க போகிறோம் இன்றைக்கி. கடைசியாக நம்ம வாட்டர் சேஞ்ச் பண்ணனால பார்த்திங்கன்னா இந்த மீன் நல்லா ஈஸியாக பிடிக்க முடிஞ்சது. டக்குன்னு தெரியுது அது பார்த்ததுமே. பிளாக்கு பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பிளாக் ஆகிடுச்சு. இன்னும் நம்ம அதை எடுத்துகிட்டு போய் அந்த டேங்கில் விட்டுறலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும் தண்ணி. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, அது நல்லா சன்லைட் படுத்து ஆல்கே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபாக்ஸ்டெல் நான் இப்போ தான் போட்டேன். மற்ற ஒரு பிளான்ட் இப்போ தான் போட்டிருக்கேன் நான். நம்ம பிடிச்ச மீன்லாம் இதாக தான் இருக்குது. பிளாக் மாஸ்கோ குட்டியும் இருக்குது. நம்ம அதை அப்படியே விட்டுறலாம். ஸோ ரெண்டு தண்ணி ஒரே டெம்பரேச்சர் தான், பெருசாக எந்த வித்தியாசமும் இல்லை. அதான் நான் விட்டுட்டேன். நல்ல வெயில், செம்ம வெயிலிங்க. ஸோ மீனை பாருங்களேன், விட்டதுமே செம்ம ஆக்டிவாக அங்கங்கேன்னு பார்த்துட்ருக்கு. எக்கச்சக்கமான ஃபுட்டு இருக்குது. ஆல்கே இருக்குது, மஸ்கிட்டோ லார்வா இருக்குது. ஸோ இது செம்மையாக சர்வை பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இதில் இருக்குது. நல்லா ப்ரீட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டேங்க்கும் பிளாக் மாஸ்கோவால் ஃபில் ஆகணும், அந்த ஸ்வாட்டெல் டேங்க் மாதிரி. நல்ல வெயில் படுற இடம், தண்ணி ஹீட் ஆகாது பெருசாக. பார்க்கலாம் எப்படி ரிசல்ட் தருது அப்படிங்கிறத.
பார்த்திங்கன்னா நம்மளுடைய டக்ஸிடோ எல்லோ ஆல்மோஸ்ட் டேங்க் நிறைஞ்சிருச்சு. ஜீப்ராவும் இருக்குது. ஜீப்ராவை தண்ணி டேங்குக்கு இனிமேல் மாற்றணும். நம்மளுடைய பிளாக் மாஸ்கோவை பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியாச்சு. அதில் செம்ம குவாலிட்டியில் நிறைய மீன்கள் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன், வரும்னு நம்புகிறேன். ஸோ அது அப்படி இருக்கட்டும். நம்ம இனி ஒன்று என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜீப்ரா ஃப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்து நம்ம கப்பி மாஸ்கோ, அதாவது பிளாக் மாஸ்கோ இருந்த டேங்கில் விட போகிறோம். நம்ம ஜீப்ரா ஃப்ரைஸ் கிளாஸ் டேங்கில் இருந்துச்சு. நான் அதை உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். அதோடைய வியூஸ் அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படி இருக்குது, என்ன சைஸில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து இந்த டேங்கில் விட்டுறலாம். அதாவது நம்மளுடைய பிளாக் மாஸ்கோ இருந்த டேங்கில் விட்டுறலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதில் ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நம்ம இன்னும் அதில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா சரியாகாது. நம்ம எடுத்துகிட்டு வந்து இதில் விட்டுறலாம். அந்த மீனை விட்டுறதுக்கு முன்னாடி அது 2 எடுத்த கல், அப்புறம் கொஞ்சம் ஃபாக்ஸ்டெயில், அந்த ஃபாக்ஸ்டெயில் எல்லாத்துக்கும் உள்ளது நான் கலங்கி போட்டுடலாம். எடுத்து இங்கே மாற்றியெல்லாம் வைக்க வேணாம். ஃபாக்ஸ்டெயில் போட்டாலே ஒரு கிராண்ட் க்ரீனிஷ் டேங்க் ஆல்கே மாதிரி தெரியும். இது அதோடைய இயல்பு. அதை நம்ம அந்த மீனை எடுத்து விட்டுறலாம். ஸோ இதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜீப்ரா ஃப்ரைஸ். இதை எடுத்துகிட்டு போய் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிளாக் மாஸ்கோ இந்த டேங்கில் விட போகிறோம். அதுக்கான காரணம் என்னென்னா, இதுக்கு இதில் ஸ்பேஸ் பத்தாது. இன்னும் இது உள்ள இண்டோரில் இருந்தாலும் நிறைய மஸ்கிட்டோஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிது. ஏன்னா இந்த ஃப்ரைஸ் பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த மஸ்கிட்டோ சாப்பிட்ற அளவுக்கு வளரலை. அது வளர்ந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் இது இன்னும் அந்த அளவுக்கு வளரலை. அதனால் நம்ம எடுத்து போய் வெளியே விட்டுறலாம் அவுட்டோர் டேங்கில். ஸோ நம்ம மீனை பார்த்திங்கன்னா விட்டாச்சு. ஏன் நான் இந்த மீனை எடுத்துகிட்டு வந்து இதில் விட்டேன் அப்படிங்கிறது காரணம் சொல்லிட்டேன். அதுக்கு ஸ்பேஸ் இல்லை. அதுவும் இல்லாமல் மஸ்கிட்டோ நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது நிறைய லார்வா இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்து வெளியே விட்டேன். ஸோ வெளியே விட்டால் என்னென்னா, அதில் நமக்கு அட்வான்டேஜ் என்னென்னா, வேறு ஒரு மீனை பிடிச்சி அதில் விட்டால் போதும். அதை சாப்பிடாத ஒரு மீன், அதாவது ஃப்ரைஸை சாப்பிடாத அந்த மஸ்கிட்டோ மட்டும் சாப்பிட்ற ஒரு மீனை விட்டாலே போதும். நமக்கு அந்த ஒர்க் முடிஞ்சிடும், சேஃபாக முடிஞ்சிடும். இண்டோரில் ஏன்னா அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லாத கிளாஸ் டேங்கு விட்ற மீன் செத்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதை பண்ண முடியல. ஸோ இப்போ நம்ம அதை செப்பரேட் பண்ணிட்டோம். ஸோ பிரச்சனை இல்லை. இனிமேல் இதில் வந்து நம்ம வேறு ஒரு மீனை பிடிச்சி விட்டோம்னா ஒரு பெருசாக சரியாயிடும். அவ்வளோதான். ஸோ மஸ்கிட்டோஸ் பார்த்திங்கன்னா முதல்ல எல்லாம் ஒரு சின்ன சைஸில் இருந்துச்சு. இப்போ எல்லாம் அதோடைய சைஸ் அப்படிங்கிறது வேறு லெவலில் போய்கிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நெல் சைஸில் எல்லாம் பெருசாக இப்படி வெயிட்டாக வந்து விழுது மேலே. அந்த அளவுக்கு தெரியுது. அது முன்னாடியெல்லாம் உட்காந்தாவே தெரியாது. இப்போல்லாம் உட்காருதுன்னா அது தனியாக தெரியுது. அவ்வளோ வெயிட்டாக மாறிடுச்சு. ஸோ மஸ்கிட்டோஸ் வரதுக்கான முக்கியமான காரணம் இதே மாதிரி ஃப்ரைஸ் டேங்க்லேருந்து வரலாம். நான் மீனை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இல்லை நம்ம எம்டியாக வச்சுருக்க டேங்கில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுருந்து அதில் வரலாம். ஆனால் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, அதை மஸ்கிட்டோ லார்வா நம்ம பார்த்துட்டோன்னா உடனே அதை எடுத்து இன்னும் பெரிய மீன் இருக்க டேங்கில் போட்டோன்னா அது சாப்பிட்ரும். அதாவது கப்பி, மாலி, பிளாட்டி இது மாதிரி டேங்கில் போட்டோன்னா அது சாப்பிட்ரும். அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம அதில் போடவுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை போடுறதுக்கு அப்படின்னா தான் ரொம்ப கஷ்டம். மற்றபடி நமக்கு இப்போ பாருங்கள், நான் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மஸ்கிட்டோ லார்வா பார்த்ததுமே நான் இந்த மீன் எடுத்து விட்டேன். இப்போ அந்த மீனுக்கு அது ஃபுட்டு மாதிரி ஆயிடுச்சு, அந்த மஸ்கிட்டோஸ் போன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதுவே நமக்கு மீன் விடுறதுக்கு இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ மஸ்கிட்டோஸ் அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நிறைய டிசீசஸ் ஸ்ப்ரெட் ஆகுறது அது வழியாங்கிறது முன்னிலேருந்தே நமக்கு தெரியும். பட் இந்த மஸ்கிட்டோஸோடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது இது எப்படி வந்தது அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியம் தான். இது எங்கேருந்து வந்துச்சு, இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது அது யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு மஸ்கிட்டோஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஈயாக இருக்கட்டும், இது ரெண்டுமே எந்த காலகட்டத்துக்கு அப்புறம் உருவான பூச்சிகள் அப்படிங்கிறது தெரியலை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் உருவாகிருக்கணும். ஏன்னா இது முன்னாடி எந்த ஒரு ஹிஸ்ட்ரியிலையோ எதுலையோ ஒன்றுலையும் சொல்லப்படாத ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரில, சரியாக தெரில. நான் படித்த வரைக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குது. இது யார் உருவாக்கியிருப்பா, இது எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறது. ஏன்னா இது ஒரு ஆர்டிஃபிஷியல் சாதாரணமாக வந்த ஒரு பூச்சி மாதிரி தான் இருக்குது. ஒரு இயற்கையாகவே வளர்ந்த பூச்சி மாதிரி இல்லை. அதனால் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் மறக்காமல் அதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை ஒரு வீடியோட லிங்க் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்கள், நான் அதை பார்த்துக்கிறேன். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி இருக்கட்டும், கரப்பாம்பூச்சி அதுக்கப்புறம் இந்த கொசுவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஈயாக இருக்கட்டும், இது மூணுமே இது மனுஷனால் உருவாக்கப்பட்ட பூச்சிகளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு இயற்கை பூச்சிகளை பாருங்களேன், அது எப்படி சாப்பிடுது, அது எப்படி வளருது, அது எதை நோக்கி செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்குல்ல, டோட்டலாக வேறு. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா டோட்டலாக வித்தியாசமான ஒரு பூச்சிகள். ஸோ நம்ம இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நமக்கு தெரியல, நமக்கு தெரியாதுன்னா எனக்கு தெரிஞ்சுன்னா இப்போ நான் வீடியோவில் சொல்லுவேன். ஸோ இது யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்ல. அப்போ நீங்களும் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதை பற்றி நான் தெரிஞ்சுப்பேன். எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக இந்த வீடியோஸில் எல்லாம் ஷேர் பண்ணுவேன். இது ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி மஸ்கிட்டோஸோடைய கவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி சாக்கடை அது இதுன்னு ரோடு சைடு எல்லாமே ஒரு மாதிரி குப்பை மையமாக இதெல்லாம் பயங்கர ஸ்ப்ரெட்டிங்காக இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் டாமினேட் பண்ணி மனுஷனை
ஆக்கிரமிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா, மனுஷனை எல்லாத்தையுமே அடக்கி ஆள ஆரம்பிச்சது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி விஷயத்த எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கவனிங்க. இன்னும் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.